Hello, hope you're having an amazing day. இன்னைக்கு நாங்கள் ட்ரை பண்ண போகிறது வெஜ் கோஃப்தா. இது ஆல்ரெடி நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கோம். ஐ ஹவ் லேர்ன் திஸ் ரெசிபி ஃப்ரம் மை மாம். நார்மலாக கோஃப்தானா வந்து நமக்கு ஒரு மைதா மாவு இல்லை ஆட்டா மாவு ஏதாவது ஒரு மாவு பேஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற ரெசிபி இது. பட் வென் வி ஃபவுண்ட் வீட்டில் வந்து இந்த பை ஒன் கெட் ஒன் குலாப் ஜாமுன் பவுடர் நார்மலாக ஷாப்ஸில் கிடைக்கும் போது ஒன்று வாங்கிட்டு அவசரமாக ஸ்வீட் பண்ணுவோம், ரெண்டாவது அப்புறம் தூங்கிட்டே இருக்கும். வித்வுட் அதில் ஏன் நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சோம். வி நார்மலி யூஸ் திஸ் அஸ் அ ஸ்நாக் டைம் ரெசிபி. அப்படி பண்ணுறச்ச இதில் நிறைய வேரியேஷன்ஸ் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி சீஸ் இல்லை, இதில் நார்மலி இதில் சீஸும் போட்டு பண்ணலாம். நான் இன்றைக்கி ரொம்ப ப்ளெயினாக என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வீட்டில் இருக்கோ அதை பேஸ் பண்ணி நான் காட்டுறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். நான் வந்து half a cup of குலாப் ஜாமுன் பவுடர் வச்சுருக்கேங்க. இது half a cup அப்படின்னா நல்ல ஒரு குழிக்கரண்டி அளவு 3 to 4 கரண்டி அளவு ஆஃப் குலாப் ஜாமுன் பவுடர் அண்ட் 2 to 3 loaves ஆஃப் பிரெட். வீட் பிரெட் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நார்மல் பிரெட் இருந்தாலும் வீட்டில் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். கஸ்தூரி மேத்தி, இது ஆப்ஷனல், ஒரு வேளை உங்கள்கிட்ட இல்லைன்னா தட் இஸ் ஓகே. இஞ்சி பூண்டு விழுது 1/2 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் 1/2 ஸ்பூன். கொத்தமல்லியை நான் பொடியாக நறுக்கியிருக்கேன் தண்டோட. வெங்காயம் 1, சின்ன வெங்காயமாக இருந்தால் கூட போகிறோம், சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது. 2 சின்ன உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சால்ட், ரெட் சில்லி பவுடர், தனியா பவுடர், கரம் மசாலா. இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். ஸோ ஆஸ் ஐ டோல்ட் யூ, நான் இங்கே அந்த குலாப் ஜாமுன் பவுடர் வச்சுருக்கேன் இல்லையா, இதில் ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை மசிச்சு ஆட் பண்ணணும். உருளைக்கிழங்கு மசிச்சு இதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த கஸ்தூரி மேத்தியை கொஞ்சம், நான் ஆல்ரெடி இதை க்ரஷ் பண்ணி இங்கே வச்சுருக்கேன், அதனால் நீங்கள் எடுக்கும் போது கையில் எடுக்கிறச்சு க்ரஷ் பண்ணிக்கோங்க. நான் அந்த பிசையணுன்றதுக்காக ஆல்ரெடி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து அந்த 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுதாவே போடுங்க. இஞ்சியை நறுக்கி போடுறதோ பூண்டை நறுக்கி போடுறதோ வேண்டாம். ஏன்னா நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கறச்ச அது நல்லா இல்லை, வேண்டாம், இது கடிக்க எனக்கு பிடிக்கல இந்த ஃப்ளேவர்னு சொல்லி திருப்பி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விழுதாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் இது ரொம்ப தெரிய வாய்ப்பு இல்லை. அடுத்து வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கினது. கொத்தமல்லி, நான் இதில் ஆன் பர்பஸ் பச்சை மிளகா கட் பண்ணி ஆட் பண்ணலை. அதே ரீசன் தான், பச்சை மிளகா வாயில் அம்பிடும்போது குழந்தைங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இல்லை, அதனால் பச்சை மிளகா நறுக்கி போடலை. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனாக தான் சில்லி பவுடர் சொன்னேன். சில்லி பவுடரும் ஜாஸ்தி போட போகிறதில்ல, கம்மியாக தான் போட போகிறோம். இப்போது இதுக்கு தேவையான அளவு சால்ட், ஒரு 1/2 ஸ்பூன் நான் போடுறேன். ரெட் சில்லி பவுடர் 1/2 ஸ்பூன் போடும். அளவு காட்டுறேன் உங்களுக்கு. இது சின்ன ஸ்பூன், இதில் இந்த அளவு கரெக்டாக இருக்கும். கரம் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் வச்சுக்கோங்க. அப்புறம் தனியா பொடி, ஸோ
இதை ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ இந்த ப்ரெட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ப்ரெட்டு நனையிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அப்புறம் அந்த ப்ரெட்டை க்ரஷ் பண்ணி போடுங்க. அதில் ப்ரெட் இஸ் அ பைண்டிங் ஏஜென்ட் இந்த மாவுக்கு, ப்ளஸ் உங்களுக்கு கிறிஸ்பாக கொடுக்கறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் அன்றைக்கி 3 லோஃப் எடுத்திருக்கேன், 2 பீஸ் கூட போகும். எக்ஸ்ட்ரா இருக்கே, இது வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்றதுக்காக 3 எடுத்துருந்தேன். ப்ளஸ் இது லாக்டவுன் டைம், வீட்டில் இந்த யூஸ் பண்ணாத அந்த பை ஒன் கெட் ஒன் பவுடர்லாம் இருந்ததுன்னா இட்ஸ் டைம் ஃபார் யூ டு டூ சம் மேஜிக் ஃபார் யுவர் கிட்ஸ். அதுக்காக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் போட்டு மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாவு கொஞ்சம் பிச்சுன்னு தான் இருக்கும், ப்ளீஸ் டோன்ட் வரி அபவுட் இட். அதுக்காக தான் நம்ம இந்த ரோல் பண்ணுறதுக்கு பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். நார்மலாக பிரெட் க்ரம் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அப்படி கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம்னா, ரஸ்க் இருக்குது இல்லையா, அந்த ரஸ்க்கை ஒன்றுத்தோட ஒன்று நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா இது பொடியாயிடும். இது நம்மளோட கோஃப்தாவை வந்து இன்னும் கொஞ்சம் முறுமுறுப்பாக பொரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்றைக்கி என்கிட்ட பிரெட் க்ரம் ஸ்டாக் இல்லை, அதனால் நான் ரஸ்க்கு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ டு பிகின் வித், ஃபர்ஸ்ட் ட்ரை சின்னதாக ஒரு இது பண்ணிவிட்டு அதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஷேப் என்ன வேணுமோ பண்ணுங்கள். நான் எண்ணெயை ஆல்ரெடி சூடு பண்ணிட்டேன். போட்டுட்டு பிரெட் க்ரமில் சும்மா ஒரு ரோல் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சிருவேன். நான் இந்த ஷேப்பில் போடுறேன், நீங்கள் இந்த ஷேப்பில் தான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. யூ கேன் ஒரு ரவுண்டாக பால் மாதிரி எடுத்து கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். மேபி ஐ கேன் ஷோ யூ ஒரு ரவுண்ட் பால் ஷேப்லேயும் ஒன்று போட்டு காமிச்சிடுறேன். நார்மலாக கோஃப்தான்றது வந்து நம்ம கிரேவிக்குள்ளே போட்டு பண்ணுறது, இல்லைனா சிலர் வந்து இந்த கோஃப்தா வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது டீ டைம் ஸ்நாக்காக தனியாகவே சாப்பிட்றதுக்காக நான் இது பண்ணேன். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் போடலாம். இது பால் ஷேப்பும் வரக்கூடும் அப்படின்றதுக்காக நான் இதில் பண்ணியிருக்கேன். மற்ற ரெண்டும் நார்மலாக நம்ம தட்டுற மாடலில் தான் நான் தட்டியிருக்கேன். தண்ணி தொட்டு கையில் போட்டு இது பண்ணிக்கோங்க, இல்லைனா அந்த பிச்சுப்பு உங்களுக்கு அப்படியே இது பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரே ஒரு சின்ன வேரியேஷன் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த சீஸ் ஸ்லைசஸ் இருந்தால் அந்த சீஸ் ஸ்லைசஸை இவ்வளோண்டு அளவு எடுத்துக்கிட்டு இதுக்குள்ளே ஒரு ஹோல் போட்டுட்டு அந்த சீஸ் ஸ்லைஸ் இதோட ஸ்டஃப் பண்ணிவிட்டு ரொட்டேட் பண்ணி பொரிச்சு எடுத்திங்கன்னா அது உங்களுக்கு சீஸ் பால்ஸ். மாவு என்ன காஞ்சிட்டான்னு பார்க்கலாம். இது வந்து பொன்னிறமாக வரணும், இல்லை திருப்பி போட்டு இது பண்ணணும், ரொம்ப ஃபார்மாலிட்டியெல்லாம் கிடையாது. இதுக்கு கொஞ்சம் நீங்கள் போட்ட கலர் சட்டுன்னு மாறச்சு நீங்கள் எடுத்துட்டா போதும். ஒரே ஒரு குவாலிட்டி இதுக்கு என்னென்னா, நீங்கள் இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு ரோல் பண்ணுறதுனால சட்டுன்னு ப்ரௌன் ஆகிடும். பயப்பட வேண்டாம், தேஞ்சிருத்தோங்க. அண்ட் ஒன் மோர் திங், இந்த கொத்தமல்லியோட 2 புதினா இலையும் நறுக்கி போட்டிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் அதுக்கு. இந்த லாக்டவுன் பீரியட்னால என்னென்ன அவைலபிள் க்ராசரிஸ் இருக்கோ அதை வச்சு நான் உங்களுக்கு இந்த சாம்பிள் காட்டுறேன். யூ கேன் ஆல்சோ ட்ரை டூயிங் இட். இந்த நான் சொன்ன அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கூட டெல் அஸ் ஹவ் இட் டேஸ்டட்.
இந்த மாதிரி பண்ணுறச்சா உங்களுக்கு வந்து திஸ் லுக்ஸ் மோர் லைக் அ பேட்டி, இந்த பர்கருக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்ற பேட்டி மாதிரி இருக்கும் அது. இப்போ பார்த்தீங்கன்னா யூ கேன் see this golden brown கலர். நான் லோ ஹீட்டில் வச்சு நான் அதை ஃப்ரை பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் ஆயிலை ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். ஸோ எடுக்கிறச்ச எண்ணெயை வடிச்சிட்டு டிஷ்யூ ட்ரேல போட்டுட்டேன். இப்போ டிஷ்யூ ட்ரேயில் போட்டாச்சு. ஒரு மினிட், ஒரு நிமிஷம் கழித்து கொஞ்சம் எண்ணெய் குடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ப்ரெட்டு போட்டிருக்கோம், அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும். அதனால் டிஷ்யூ பேப்பரில் போட்டு எண்ணெயை எடுத்ததுக்கப்புறமா ப்ரெசென்ட் பண்ணுங்கள். As usual, anything that is fried goes well with the ketchup. So this is our Didir Kofta. I hope you all like it. Please let us know உங்களோட காமெண்ட்ஸ் என்ன, ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நாங்கள் சொன்ன இந்த சஜஷன் இல்லையா, அந்த சீஸ் பால் மாதிரியும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கிடைச்ச டைமில் ட்ரை யூஸிங் திஸ் ரெசிபி ஃபேமிலிக்கு பண்ணி கொடுத்துட்டு whatever is your feedback, please let us know. We would be happy to share you more details. So please don't forget to subscribe and like our channel. Thank you.